ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸ் என்னென்னா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச சூப்பர் டூப்பரான இந்த பிரெட் ஆம்லேட்டு தாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பிரெட் ஆம்லேட்டு ரொம்ப ஃபேவரட்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இப்போவே இந்த பிரெட் ஆம்லேட்டு சாப்பிடணும் போல் இருக்கோ அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே இந்த பிரெட் ஆம்லேட்டோடு அப்படியே இந்த சாஸை வச்சு சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அடுத்து இந்த ஜாம் இல்லாமல் அந்த ப்ரெட்டை சாப்பிட்டா ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இருக்காதுங்க. அடுத்து நம்ம பட்டரை தடவுன அந்த ப்ரெட்டில் அப்படியே அந்த ஜாமை தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே இது கூடவே அந்த பீனட் பட்டர் தடவுன்னு அந்த ப்ரெட்டையும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டீ குடித்தேன் பாருங்கள். வயிறே ஃபுல்ஃபில்லாக ஆகிடுச்சுங்க. சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான், ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்நாக்ஸுங்க. அதே மாதிரி ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்நாக்ஸுங்க. உங்கள் எத்தனை பேருக்கு இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கோ நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.